வணக்கம் தோழமைகளே, நான் உங்கள் மின்மினி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிதை சித்தி. என் செல்ல மகளே, அன்னை அல்ல நான், ஆனால் என் பிள்ளை நீ. கருவிலே உன்னை சுமக்கவில்லை, ஆனால் அவள் கருவுற்ற நாளிலிருந்தே உன்னை நெஞ்சினில் சுமந்திருக்கிறேன். பாலூட்டி வளர்க்கவில்லை, ஆனால் சீராட்டி வளர்த்திருக்கிறேன். அடிப்பவள் உன் அன்னை என்றாலும் என்னுள் கோபம் கொதிக்கிறது. பெற்றவளுக்கு கட்டி அணைத்து நீ முத்தமிடுகையில் என் இதயம் ஏனோ சற்று கனக்கிறது. அவள் பாலூட்டும் போதெல்லாம் எனக்குள்ளே பொறாமை பிறக்கின்றது. அன்னை அவள்தான் என்றாலும் அவளை மிஞ்சிவிட வேண்டுமென்று என் மனம் ஏனோ ஏங்குகின்றது. உன்னை பெற்றவளும் என்னை பெற்றவளும் பொறாமை கொள்ளும் காதல் நமது. முகம் பார்க்கும் முன்பே எனக்குள் பூத்த முதல் காதல் நீ. கருவான செய்தி கேட்ட நாள் முதலாய் உனையேந்த காத்திருந்தேன். உருவாக நீ உருவாகும் முன்பே உனக்காக உருகி கிடந்தேன். வயிற்றுக்குள் நீ இருக்கும் போதே என் குரலை உனக்குள் பதிவு செய்தேன். என் குரல் கேட்டு நீ அசைகையில் உன்னுள் என்னை துளைத்து விட்டேன். 10 மாதம் ஆகும் என தெரிந்த போதும் ஒவ்வொரு நாளையும் ஆவலுடன் கடந்து சென்றேன். பிரசவ வேதனையில் உன் தாய் துடிக்க, உன்னை வரவேற்க நான் துடித்து கொண்டிருந்தேன். பால் கொடுக்க முடியாது என்று தெரிந்திருந்தாலும் நீ பசிக்காக அழும்போதெல்லாம் தவித்திருந்தேன். அழகியே, உன்னை கண்ட பின்பே அழகின் இலக்கணத்தை புரிந்து கொண்டேன். அக்ஷயமாய் பாதுகாக்க வேண்டிய அதிசயம் நீயடி. அழகிகள் நொந்து கொள்ளும் பேரழகி நீயடி. 1000 வார்த்தைகளால் ஆற்ற முடியாத சோகத்தை அரை நொடி புன்னகையால் போக்கும் மாயவள் நீயடி. மலைத்தேனோ மலர்த்தேனோ உன் இதழளவிற்கு இன்னும் இனிக்கவில்லையடி. ஆர்ப்பரிக்கும் அருவி போல உன் வரவிலே என் மனம் துள்ளுதடி. உன் தீண்டல்களில் என் கோபதாபங்கள் குறையுதடி. அன்பில் என்னை ஆள்பவளே, அள்ளி அணைத்து சேர்ப்பவளே, உன் மீது நான் கொண்ட காதலும் என் மீது நீ கொண்ட காதலும் காவியத்தில் கூட சொல்லப்பட்டதில்லை. அள்ளி இதழ் குவித்து அம்மா என்று என்னை அழைக்கையிலே அக்காவின் முகம் நிறம் மாறுதடி. என் மீது நீ கொண்ட காதல் கொஞ்சம் எல்லை மீறும்போது அன்னை அவள் உள்ளம் வேகுதடி. தலைக்கணத்தில் தாண்டவம் ஆடும் என் நெஞ்சம் உன் பாதத்தில் மட்டும் சரணடையுதடி. மனமாகாமல் மனைவியாகாமல் எனக்கு தாய்மை வரம் தந்தவளே, உன் சிறு புன்னகை காண கோடியுகம் தவம் கிடப்பேனடி. சித்தி என்று நீ அழைத்த நொடி இன்னொரு முறை மீண்டும் பிறந்தேனடி. எனையாளும் தேவதையே, 1000 கோடி ஆண்டுகள் தவமிருந்தேனும் உன்னை சுமக்கும் வரம் வாங்கி வருவேன். அதிசயமே, அதுவரை அக்ஷயமாய் உன்னை பாதுகாப்பேன். என் பிள்ளை பிறந்த போதும் முன்னுரிமை உனக்குத்தான். மூத்த பிள்ளை என்பதால் அல்ல, என் முதல் பிள்ளை நீ என்பதால். இப்படிக்கு உன் சித்தி. இந்த கவிதை என் செல்ல மகள்கள் ரிக்ஷிதாவிற்காக மற்றும் என்னைப் போலவே தன் பிள்ளையை காட்டிலும் அக்கா பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கும் சித்திகளுக்காக. இந்த கவிதையில் ஒரு வரியேனும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய கவிதைகளை பார்க்கணுன்னா மின்மினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.